ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன ரெசிபி காட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னால் தேநீரை பற்றி தான் சுக்குமல்லி காப்பி போட போகிறேன். என்னென்ன தேவையான பொருள்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, சின்ன துண்டு சுக்கு, 6 மிளகு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக வெல்லம். இதை எடுத்து வச்சுருந்த மல்லி, ஏலக்காய், மிளகு, சுக்கு இது எல்லாத்தையும் அம்மிக்கல்லில் நல்லா நசுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதை நசுக்கி எடுத்து வச்சதை நம்ம கொதிக்கிற தண்ணியில் பாயில் பண்ணி வச்சுருக்குறோம்ல, நல்லா கொதித்து வேக விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லத்தை போட்டுக்கலாம் கெட்டியோட. அது நல்லா கரைஞ்சி வரட்டும். கரைஞ்சி வந்த பின்னாடி நம்ம இறக்கி வச்சுட்டு தான் பாலை ஊற்றணும். இல்லை அப்படின்னு சொன்னால் பால் திரிஞ்சிரும். இப்போ வெல்லம் கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு நம்ம பாலை ஊற்றிக்கலாம். இறக்கி வச்சு பாலை ஊற்றியாச்சு. இதை 2 நல்லா 2 ஆற்றிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி 2 ஆற்றிக்கோங்க. ஆற்றிட்டு வடிகட்டியை வச்சு வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு சுவையான சுக்குமல்லி காப்பி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் குடிச்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். காலையிலையும் சாயந்தரமும் இது சாப்பிடுங்க. குளிர்காலத்தில் ரொம்ப இதமாக சூப்பராக இருக்கும். இந்த சுக்குமல்லி காப்பி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you friends.